ஹலோ கைஸ், இன்றைக்கி செர்ரிக்கு சைக்கிள் வாங்கியாச்சு. அவரோட ஹாப்பினஸ் பாருங்கள் கைஸ். இந்த சுச்சுவேஷன் பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன். சைக்கிள் பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் போனால் இவன் 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது சூப்பர் பைக் ஓட்ட போகிற மாதிரி தெரியுது. எனக்கு அப்படி தான் ஃபீலிங் தோணுச்சு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக ஓட்ட போகிறேன்னு. இதான் ஃபஸ்ட் டைம் அவர் சைக்கிள் ஓட்டுறது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக போயிட்டு சைக்கிள் மேலே உட்காந்துட்டு ட்ரைவ் பண்ணுறாங்களோ பாருங்கள். Please do subscribe. Thank you for watching this video. Love you. Bye bye.